ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சீக்ரெட் ஆஃப் ஹெல்த் அண்ட் பியூட்டி. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வறட்டு இருமலை சரி பண்ணி கொடுக்குறக்கான ஒரு அருமையான ட்ரிங்க் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ட்ரிங்க்கை நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் குடிச்சிட்டு வரப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வறட்டு இருமல் இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணி நல்ல ஒரு அருமையான ரிசல்ட் கொடுக்குறதுக்கு இந்த ரெமெடி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் நான் என்ன பொருள் சேர்த்துருக்கேன், எந்த பக்குவத்தில் சேர்த்துருக்கேன், இதை எத்தனை நாள் நீங்கள் குடிக்கணும், அப்படி குடிச்சிட்டு வரப்போ உங்களுக்கு எப்படி ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். நீங்கள் பெல் பட்டனை டச் பண்ணிங்க அப்படின்னா தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் சேரும். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காண்டி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கக்கூடியது முடக்கத்தான் கீரையை தான் எடுத்துக்கோம். இந்த முடக்கத்தான் கீரை பார்த்திங்கன்னா நமக்கு வறட்டு இருமலை சரி பண்ணி கொடுக்குறக்கான ஒரு அற்புதமான பொருள் அப்படின்னு இந்த முடக்கத்தான் கீரையை நம்ம சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த வறட்டு இருமல், சில பேர்த்துக்கு இருமல் நிற்காமல் தொடர்ந்து இருக்கும். அதுவும் இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு அந்த மழை காலமும் இல்லாமல் குளிர்காலமும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு மணி கிளைமேட் இப்போ மாறிக்கிட்டே இருக்குது. வெயில் அடிக்குது, குளிரவும் செய்யுது, மழையும் பெய்யுது. இந்த மணி கிளைமேட் நேரத்தில் கண்டிப்பாக வறட்டு இருமல் நமக்கு ஏற்பட தான் செய்யும். அந்த நேரத்தில் நீங்கள் இந்த முடக்கத்தான் கீரையை நீங்கள் பயன்படுத்தி அந்த ட்ரிங்கை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரப்போ நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு எஃபெக்டான பொருள் தான் இந்த முடக்கத்தான் கீரை. இன்றைக்கி அதை தான் நம்ம ஒரு ஃபஸ்ட்டு ஹைலைட்டான பொருளாக எடுத்திருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரையை தொடர்ந்து நம்ம எடுக்கக்கூடியது மிளகு எடுத்திருக்கோம். இந்த மிளகுல காரத்தன்மை அதிகமாகவே இருக்கும். நமக்கு அந்த வறட்டு இருமலை சரி பண்ணி இனிமேல் இருமல் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு கண்டிப்பாக மிளகு ஒரு ஹைலைட்டான பொருள். இன்றைக்கி அதுக்காண்டி தான் நம்ம மிளகு எடுத்திருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா இது கூட நம்ம ஆட் பண்ணக்கூடியது என்ன அப்படின்னா ஓமம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆட் பண்ண போகிறோம். ஓமம் நமக்கு சளி, இருமல் இந்த மணிக்கு ப்ராப்ளத்துக்கு எப்படி ஒரு நிரந்தர தீர்வாக இருக்குமோ அதே மணிக்கு தான் அந்த வறட்டு இருமலை சரி பண்ணி கொடுக்கும். இந்த ஸ்மெல்லை நம்ம சுவாசிக்கிறப்பவே நமக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது. உடம்புக்கு எந்த விதமான கிருமிகளையும் அண்டாமல் தடுக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த ஓமம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி அதுக்காண்டி தான் நம்ம ஓமத்தையும் எடுத்திருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஓமத்தை தொடர்ந்து நம்ம எடுக்கக்கூடியது என்ன அப்படின்னா, இங்கே பாருங்கள், சீரகம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த சீரகம் பார்த்திங்கன்னா நமக்கு இருமலை குணப்படுத்தி நல்ல ஒரு அருமையான ரிசல்ட் கொடுக்கும். அந்த பொருட்கள் தான் இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கோம். 4 பொருள் நான் காமிச்சிருக்கேன். லாஸ்ட் ஃபைனலாக இது கூட ஒரு பொருள் ஆட் பண்ணணும். அது என்னங்கிறத நம்ம வீடியோ கன்ஃபியூஷனாக பார்க்கலாம். இப்போ ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ்வில் ஒரு பேனில் நான் ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி எடுத்துக்கிறேன். அடுத்து இது எந்த அளவுக்கு சேர்க்கணும், லாஸ்ட் பொருள் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ்வில் ஒரு பேனல் எடுத்து வச்சாச்சு. அடுப்பு ஆன் பண்ணி தண்ணி நல்லா ஃபஸ்ட்டு கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தா அந்த கீரை ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம ஆட் பண்ணால் போதும். இந்த அளவுக்கு மட்டும் நல்லா சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அதோட எசன்ஸ் உள்ளே இறங்கி நமக்கு கொதிக்கட்டும். கொஞ்சம் இந்த ஸ்டேஜில் அடுப்பை கொஞ்சம் கூட்டி வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்ல எசன்ஸ்லாம் இறங்கி நமக்கு லைட்டாக அந்த எல்லோயிஷ் கலர் நமக்கு தண்ணியில் நல்லா இறங்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சோடனே நம்ம எடுத்து வச்சுருந்த சீரகத்தை நம்ம நல்லா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருந்த சீரகம் ஒரு 1/2 டீஸ்பூனுக்கு
நல்லா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அதோட எசன்ஸும் உள்ளே இறங்கி நமக்கு கொதிக்கட்டும். நல்லா சீரகத்தோட எசன்ஸ் உள்ளே இறங்கிட்டு இருக்கும்போது நம்ம எடுத்து வச்சுருந்த ஓமம் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூனுக்கு ஓமத்தையும் நல்லா உள்ளே சேர்த்துக்கலாம். இதை குடிக்கிறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வறட்டு இருமல் இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக க்யூர் பண்ணி கொடுக்கும். நல்லா இந்த மணிக்கு எசன்ஸ்லாம் உள்ளே இறங்குற மணிக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம லாஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்க மிளகு ஒரு 4 மிளகு தான். கரெக்டாக 4 மிளகு நான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா அந்த மிளகோட எசன்ஸ் வந்து உள்ளே இறங்கி நமக்கு கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பாத்திரத்தை கீழே இறக்கி வச்சுக்கோங்க. இறக்கி வச்சுட்டு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதை ஒரு கிளாஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இது கூட நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இல்லாட்டி அப்படின்னா தேன் சேர்த்துக்கோங்க. இல்லை பனை வெல்லம் இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். சீனி மட்டும் சேர்க்க வேண்டாம். இனிப்புக்காக குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னா கொஞ்சம் இனிப்பாக இருந்துச்சுன்னா அவங்க நல்லா குடிப்பாங்க இல்லையா, அதுக்காண்டி தான். ஒரு கிளாஸ் சின்ன பிள்ளைங்களுக்குனா ஒரு அரை கிளாஸும், பெரியவங்கன்னா ஒரு கிளாஸ் குடிக்கணும். அப்படி நீங்கள் குடிச்சிட்டு வரப்போ கண்டிப்பாக வறட்டு இருமலை வந்து சரி பண்ணி நல்ல ஒரு அருமையான ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் பண்ண இந்த ரெமெடி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சீக்ரெட் ஆஃப் ஹெல்த் அண்ட் பியூட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். நீங்கள் பெல் பட்டனை டச் பண்ணுங்கள் அப்படின்னா தான் நம்ம சேனலில் போடுற புது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நாளைக்கு இதே மணிக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.